ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லாமல் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். வாங்க செய்யறது எப்படின்னு பார்த்துக்குவோம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸு தேங்காயில் ஒரு முடி தேங்காய் சொரவி எடுத்திருக்கோம். இப்போ இதையே நம்ம மிக்ஸி ஜாருக்குள்ளே சேர்த்திடலாம். 5 பல் சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கேன். அது சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் நல்ல சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான தண்ணி ஒரு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி இதையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி தான் நமக்கு வேணும். இப்போது அதையே ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டேன். ஒரு மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதில் 2 டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கோம். வறுத்ததாக இருந்தாலும் சரி, வறுக்காததாக இருந்தாலும் சரி, ஆனால் ரொம்ப நைஸாக இருக்கணும் அரிசி மாவு. நம்ம கொழுக்கட்டை ஆப்பத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். இப்போ இதுக்கு தேவையான சால்ட்டு ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது இருக்கும் இல்லையா, அதையே நம்ம இதில் சேர்த்து கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். அந்த மாவு அந்த தேங்காய் எல்லாமே ஒன்றுக்குன்னா நல்லா எல்லா பக்கமும் வர மாதிரி கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோடய ஃப்ளேவர் அந்த மாவில் எல்லா பக்கமும் நமக்கு இருக்கணும். அந்த சோம்பு, சீரகம், சின்ன வெங்காயத்தோட ஃப்ளேவர் எல்லாமே எல்லா பக்கமும் இருக்கணும். அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் தண்ணியை சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா சூடாக இருக்கணும் தண்ணி. அதுக்கப்புறம் இப்போ ஒரு விஸ்கோ இல்லைன்னா ஒரு ஸ்பூனோ வச்சு நம்ம மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் நீங்கள் தண்ணி ஊற்றி இதையே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இடியப்பத்துக்கெல்லாம் எப்படி மாவு ரெடி பண்ணும் அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கப்புறம் நம்ம கை தொட்டு பார்க்கும்போது சூடு இருக்கிற அளவுக்கு இருந்தால் அந்த ஸ்பூனை நம்ம மாற்றி வச்சிடலாம். இப்போ கை வச்சு நம்ம சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசையுமோ அதே மாதிரி பிசைஞ்சு நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்துடலாம் நம்ம மாவை. இப்போ பாருங்கள், நமக்கு மாவு நல்லா ரெடியாகி வந்திருக்கு. இப்போ அதே ஓரமாக அங்கே இருக்கட்டும். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடாகவும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டேன். ஆயில் நல்லா சூடாகி வரவும் 2 மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். எந்த அளவுக்கு நீங்கள் குட்டியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு நல்லா வளர்ந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, 4 வெள்ளைப்பூண்டு குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ அதையும் நம்ம அதில் சேர்த்து விட்டுடலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலை பிச்சு போட்டிருக்கேன், அதையும் சேர்த்து விட்டுட்டு இப்போது நம்ம இதையே நல்லா வழண்டு விட்டுடலாம். அந்த வெங்காயம் எல்லாமே நல்லா வழண்டு அந்த கலரெல்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நம்ம இதையே வழட்டி விட்டுடலாம். அதுக்கப்புறம் இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வழண்டு வந்திருக்கு. இப்போ நம்ம மசாலா சேர்த்திடலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் சிக்கன் மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா சேர்த்திக்கோங்க. அது ரெண்டும் இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். 1/2 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், வரமிளகாய்த்தூள் இருக்கும் இல்லையா, அதே தான். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான சால்ட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டோம். சால்ட்டெல்லாம் உங்களுக்கு டேஸ்ட் எவ்வளோன்னு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ இந்த மசாலா எல்லாம் நம்ம வழட்டி விட்டுடலாம். அதோட பச்சை வாசனை எல்லாம் மாறுற வரைக்கும் நல்லா வழட்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இதையே இந்த வெங்காயத்தையெல்லாம் கொஞ்சம் ஓரமாக இப்படி நகர்த்தி விட்டுக்கோங்க. நடுவில் கொஞ்சம் கேப் இருக்கட்டும். இப்போது நம்ம ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற முட்டையை ஒரு 3 எடுத்திருக்கேன். இப்போ இதையே நம்ம இதில் சேர்த்து விட்டுடலாம். ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்சுருந்தா இது ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் 1/2 மணி நேரம் முன்னாடி முட்டை வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், பெப்பர் இருக்கும் இல்லையா, அதே சேர்த்து இப்போ நம்ம இந்த முட்டையை நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா உடச்சி விட்டுடலாம். இப்போ இந்த மசாலாவோடு சேர்ந்து எல்லாம் ஒன்றுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா உதிரியாக நமக்கு முட்டை தனித்தனியாக வரணும். அந்த அளவுக்கு நமக்கு வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணி இதே வேறு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ நான் மாவு எடுத்திருக்கேன். நம்ம ரெடி பண்ணியிருந்தால் நம்மளோட முட்டையை எடுத்திருக்கேன். இப்போ குட்டி பவுலில் கொஞ்சமாக ஆயில் எடுத்திருக்கேன். ஆயில் கொஞ்சம் கையில் இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட மாவு கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான் நாம் இப்படி பண்ணணும். இப்போ அதிலிருந்து ஒரு பெரிய உருண்டை, எப்படி நம்ம சப்பாத்தி விட கொஞ்சம் பெருசாக உருண்டையை பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்புறம் நான் பண்ணிகிட்ருக்கிற மாதிரியே பண்ணி விட்டுக்கோங்க. ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம கொழுக்கட்டைக்கெல்லாம் எப்படி ரெடி பண்ணுவோம் அந்த மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. அந்த சைடெல்லாம் கொஞ்சம் லெவல் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே எவ்வளோ அளவுக்கு நம்மளோட முட்டையோட மிக்ஸு எவ்வளோ போட முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மாவு பெருசாக உருண்டை எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி 1 ஸ்பூன் இல்லைன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இப்போ அதுக்கப்புறம் நான் பண்ணுற மாதிரியே நீங்கள் நல்லா
இதே ஷேப்புக்கு தான் பண்ணணும் நம்மளோட இந்த பலகாரம். வேறு எந்த ஷேப்புக்கும் நமக்கு பண்ணக்கூடாதுன்னா இது இந்த ஷேப்புக்கு தான் இந்த பலகாரம் இருக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ கை வச்சு இதே மாதிரி பண்ணி இப்போ ஒரு நீட்ட வாக்கில் ஒரு ஷேப்பில் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான். இப்போ மற்றபடி எல்லா மாவையுமே நம்ம இதே மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் தான் விசிட் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் நல்ல நல்ல வீடியோஸ் எல்லாம் இருக்குது. கொஞ்சம் ஈஸியானதும் ஹெல்த்தியானதும் வெரைட்டியான வீடியோஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் போய் பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் ஒரு குட்டி பெல் ஐக்கான் இருக்கும், அதையே டச் பண்ணுங்கள். டச் பண்ணும்போது ஆளுங்கிற ஆப்ஷன் வரும், அதே எனேபிள் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு டெய்லியுமே வந்து சேரும். இப்போது பாருங்கள், இதே மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மாவு நம்ம எடுக்கிற மாவு அந்த கிராக் எல்லாம் இல்லாமல் ஒரே ஈவனாக வர மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அது மட்டும் பார்த்துக்கோங்க. விரிசல் இல்லாமல் இருக்கணும். விரிசல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் மாவு அதில் அப்ளை பண்ணி விட்டுடலாம். அப்புறம் இந்த ஓரத்திற்கு இப்படி பண்ணி விட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி அப்பப்போ க்ளோஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கை ஒட்டுற மாதிரி இருந்தால் ஆயில் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறம் இதே மாதிரி பண்ணி எடுத்துடலாம். இது பண்ணிகிட்டு இருக்க நான் அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி கொதிக்கிறதுக்கு வச்சுருந்தோம். அதே மாதிரி நீங்கள் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ நம்ம இது ரெடி பண்ணுறக்கும் அந்த தண்ணி கொதிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இதையே ஸ்டீமரில் வேக வச்சு தான் எடுக்க போகிறோம். பாருங்கள், மாவு இப்போ எல்லாமே ரெடி ஆயாச்சு. இப்போது நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். தண்ணி எல்லாம் கொதிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி ஒரு ஸ்டீமர் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இதையே ஒவ்வொன்றா நம்ம இதுக்குள்ளே போட்டுடலாம். எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இது நல்லா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம வெந்ததுக்கப்புறம் எடுக்கும்போது உடையாமல் பார்த்துக்கணும். அதனால தான் கொஞ்சம் கேப் விட்டுக்கோங்க சொன்னது. இப்போது அது அப்படியே வேகட்டும். ஒரு 3 இல்லைன்னா ஒரு 4 நிமிஷத்தில் நமக்கு டக்குன்னு வெந்து கிடச்சிடும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் வேறு பவுலுக்கு நம்ம மாற்றிடலாம். மற்றபடி எல்லா மாவையுமே இதே மாதிரி தான் நம்ம பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறோம். ஏன்னா ஆறாமல் எடுத்துட்டோம்னா கீழே ஒட்டி பிடிச்சிட்டோம்னா அது நம்ம எடுக்கும்போது உடஞ்சி வந்துடும். அதனால தான் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வேறு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. பாருங்கள், ஆல்மோஸ்ட் நம்மளோட பலகாரம் ரெடி ஆயாச்சு. குட்டீஸுகளுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் இப்படியே கொடுத்துடலாம். இப்போ நமக்கு வேலை இன்னும் முடியல, கொஞ்சம் வேலையும் கூட இருக்குது. இப்போ அதை ஓரமாக வச்சிடலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள், 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள், கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து 1 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்திருக்கேன். இப்போ இதையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கணும். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் உங்களுக்கு பிடிக்குன்னா மஸ்ட்டாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் இந்த பலகாரத்துக்கு ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த மிளகாய் எல்லாம் மிக்ஸ் இருக்கும் இல்லையா, அதிலே நம்ம ரெடி பண்ணியிருந்த பலகாரத்தை இப்படி டிப் பண்ணிடலாம். எல்லா பக்கமும் வர மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். அப்புறம் நம்ம இந்த கடாயில் நம்ம ஆயிலில் போட்டு விட்டுடலாம். இப்படி எல்லாத்தையுமே இதே மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறோம். ரொம்ப அதிகமாக ஆயில் நீங்கள் ஊற்ற வேண்டாம். இது ஃப்ரை பண்ணி எடுக்கிற அளவுக்கு ஷாலோ ஃப்ரை பண்ணுற மாதிரி ஆயில் மட்டும் நீங்கள் ஊற்றினா போதும். இது போட்டு 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் இப்படி எல்லா பக்கமும் ஆயில் வர மாதிரி கடாயை கொஞ்சம் சுழட்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுடலாம். திருப்பி போடும்போதும் கவனமாக போடணும். அது டக்குன்னு உடஞ்சி வந்துடும். அதனால் மெதுவாக திருப்பி போட்டுக்கோங்க. 2 சைடும் நல்லா ரோஸ்டாகி வர டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வேறு பவுலுக்கு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா ரெட்டிஷாக நமக்கு 2 சைடுமே நல்லா ரோஸ்டாகி வந்திருக்கு. இப்போ நம்மளோட பலகாரம் ரெடி ஆயாச்சு. நம்ம பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லை குட்டீஸுகள் கொடுக்குற மாதிரி இருந்தால் முன்னாடி நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, அதே மாதிரி வச்சு நீங்கள் சாப்பிட கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், தட்டு நிறைய நம்மளோட ரொம்ப ரொம்ப டேஸ்டியான
பலகாரம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு பேர் கல்மாஸ்ன்னு சொல்லுவோம். இது கேரளாவில் கண்ணூர் கோழிக்கோடு டிஸ்ட்ரிக்டில் எல்லா டீ கடையிலையுமே இது வச்சுருப்பாங்க. இந்த பலகாரம் அவங்களோட ரொம்ப ஃபேமஸான ஒரு பலகாரம் இது. இப்போ ரம்ஜான் டைமில் நோன்பு துறக்கெல்லாம் ஈவினிங் டைம் அவங்க மஸ்ட்டாக எல்லார் வீட்லையுமே இது ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இது ஃபஸ்ட் டைம் தான் நீங்கள் இந்த ரெசிபிஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பார்க்குறதோட விடாமல் செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் மறக்காமல் சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். டாடா பாய்.